பான் சுவாலோ அப்படிங்கிற பறவை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒவ்வொரு பறவையும் வலசை போகிறது வழக்கம் தான். ஆனால் இந்த பறவை கிட்டத்தட்ட 8300 கிலோமீட்டர் வரைக்கும் வலசை போகுதான். பறவையோட எடை வெறும் 22 கிராம் தான். அதோட நீளம் அப்படின்னு பார்த்தா 18 சென்டிமீட்டர், ரெக்கையை விரிச்ச நிலையில 35 சென்டிமீட்டர். அர்ஜென்டினா கண்ட்ரியை பூர்வீகமாக கொண்ட இந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா பல வகைகளில் இருக்கு. பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி கலிபோர்னியா வரைக்கும் போகுதான். கிட்டத்தட்ட 8300 கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் போகுதான். இது மலை காடுகள் எல்லாம் பயணிக்கிறது இல்லை, வெறும் கடல் வழியாக தான் பயணிக்குதான். 8300 கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் பண்ற அந்த பறவை ஓய்வெடுக்காதா? ஏதாவது காடு மலைகளில் பயணம் பண்ணா ஏதாவது மரக்கிளைகளில் உட்காந்து ஓய்வெடுக்கலாம். ஆனால் இது கடல் வழியில தானே பயணம் பண்ணுது, எப்படி ஓய்வெடுக்கும்? வலசைக்கு போகும்பொழுது இது ஒரு சிறு குச்சியை தன்னோட வாயில கவிட்டு பறந்து போகுதான். எங்கேயாவது கடல் வழி பயணத்துல இளைப்பாறணும் அப்படின்னா அந்த கடல் மேல அந்த குச்சி துண்டை போட்டு அது மேல உட்காந்து இளைப்பாறுதான். அங்கேயே ஏதாவது உணவு இருந்துச்சுன்னா அதையே தேடிக்குதான்.